தவளையின் பாடும் ஆசை. நிலாவின் ஒளியில் அமைதியாக இருந்த குளம். அங்கே சிவப்பு கைக்குட்டை அணிந்த ஜில்லு என்ற தவளை பாட ஆசையுடன் உற்சாகமாக உட்கார்ந்திருந்தது. ஜில்லு தன் குரலை முழுமையாக திறந்து ரொம்ப சத்தமாக பாட ஆரம்பித்தது. அவனுக்கு ரொம்பவே தன்னம்பிக்கை. ஜில்லுவின் சத்தம் காடு முழுவதும் எதிரொலித்தது. குளத்தில் அலைகள் எழுந்தன. பறவைகள் பயந்து பறந்தன. முயல், அணில், மான், ஆந்தை அனைத்து விலங்குகளும் திடீரென விழித்துக் கொண்டன. இது என்ன சத்தம் என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டனர். சத்தம் தாங்காமல் விலங்குகள் காதுகளை மூடின. ஆந்தை பறந்தது. முயல் கல்லுக்கு பின்னால் ஒளிந்தது. ஆனால் ஜில்லு இன்னும் பெருமையாக பாடிக்கொண்டே இருந்தது. விலங்குகள் எல்லாம் சேர்ந்து ஜில்லுவிடம், இரவில் இப்படி பாடாதே என்று பணிவாக கேட்டனர். ஜில்லு அதிர்ச்சியடைந்து சற்றே வெட்கப்பட்டான். ஜில்லு தனியாக உட்கார்ந்து சோகமாக இருந்தது. ஆனால் அவன் மனதில் ஒரு எண்ணம் வந்தது. நான் நல்லா பயிற்சி செய்யணும். காலை நேரம் வந்தது. ஜில்லு மெதுவாக அமைதியாக பாடப்பயிற்சி செய்தது. இந்த முறை யாருக்கும் தொந்தரவில்லை. மாலை வந்ததும் ஜில்லு இனிமையாகவும் கட்டுப்பாடுடனும் பாடினான். விலங்குகள் எல்லாம் மகிழ்ச்சியுடன் கேட்டனர். அனைத்து விலங்குகளும் கைத்தட்டின. ஜில்லு மகிழ்ச்சியுடன் வணங்கினான். பாடம்: பயிற்சி இல்லாமல் பெருமை காட்டக்கூடாது.